பார்வையற்ற ஒருவர் மீண்டும் பார்வை பெற்றுக்கொண்டதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறபோது, ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். மீண்டும் என்றால் ஏற்கனவே அவர் பார்த்து கொண்டிருந்தவர் ஏதோ ஒரு காரணத்தினாலோ நோயினாலோ பார்வை இழந்திருக்க வேண்டும். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையை மாறி போய்விட்டது. இயேசுவின் மீதுள்ள வைத்திருந்த நம்பிக்கையினால் நலம் பெறுகிறார். அதே கேள்வியை நாமும் கேட்கலாம். பார்வை என்றால் இந்த உடல் சார்ந்த பார்வை அல்ல, நல்லதை தேர்ந்தெடுக்கக்கூடிய புரிதல், நாம் வழி மாறி போயிருந்தால் திரும்பி வரக்கூடிய மனநிலை, நான் உம்முடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிப்பேன் என்று அந்த பதிலுரை பாடலின் திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து இயேசுவின் பாதத்திலே சரணடைந்து விட வேண்டும். இன்றைக்கு முதல் வாசகத்திலே மக்கபேயர் நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அவர்கள் காலத்திலே யூத மத சட்டத்திட்டங்களை, நெறிமுறைகளை கடைபிடிக்காமல் இருப்பதற்கு ஆட்சியாளர்கள் சட்டம் இயற்றினார்கள். நீங்கள் அதெல்லாம் விட்டுடுங்க, நாங்கள் சொல்கிறத கேளுங்க. ஆனாலும் உறுதியாக இருந்து போராடியவருடைய வரலாறு தான் அந்த மக்கபேயர் நூல். இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்விலையும் அப்படி நிறைய நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நாம் ஒரு சமரசம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தேவையானது பின்பற்றுகிறோம், தேவையில்லை என்றால் பரவாயில்லை என்று அதற்கு நாம் ஒரு விளக்கம் தந்து விடுகிறோம். ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவின் வழி என்பது உண்மை, அன்பு, மன்னிப்பு, நீதி, நேர்மை, இதன் வழியில் நடக்கிற வழி. அதை தேர்ந்தெடுத்து கொண்டு அதில் நடக்கக்கூடிய மனநிலை வேண்டும், அந்த பார்வை வேண்டும். எனவே கேட்போம், ஆண்டவரே, உம்மை பின்பற்றக்கூடிய பார்வையை நாம் தர வேண்டும், அந்த தெளிவை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்போம். நம்பிக்கையோடு கேட்டால் அது ஒரு வரமாக கொடுக்கப்படும். அதிலே நாம் நினைத்திருந்து வாழ முடியும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.